வியூவர்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி தாங்க. இங்கேருந்து ஆவடி எப்படி போகிறதுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட். இங்கேருந்து தான் இந்த 202 பஸ் கிளம்புது. இந்த 202 பஸ்ஸில் தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ணி நம்ம ஆவடிக்கு ரீச் ஆக போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு. வசந்த பவன் முன்னாடியே இருக்கிறது தான் இந்த பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 202 ஆவடிக்கு பஸ் இருக்குது, 104 ரெட் ஹில்ஸுக்கு பஸ் இருக்குது. அண்ட் அதே நேரத்தில் 70 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் ஆலந்தூர் வழியாக கோயம்பேடு டச் பண்ணி போகிற ஆவடி பஸ்ஸும் இங்கே தாங்க இருக்குது. இப்போ வாங்க நம்ம இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு வர்றது எல்லாமே இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு தாங்க. இங்கே 3 ரோல பஸ் ஸ்டாப் இருக்குது. அது நீங்கள் டைம் கீப்பர் கிட்ட கேட்டிங்கனாலே உங்களுக்கு தேவையான பஸ்ஸு எந்த ரோல இருக்குதுன்றத சொல்லிடுவாங்க. இந்த 202 பஸ்ஸு இப்போ யூ டர்ன் போடுதுங்க. இந்த ரூட்டு ரொம்பவே ஒரு வித்தியாசமான ரூட்டாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் சீக்கிரமாக ஆவடியை ரீச் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல பஸ் ரூட்டுங்க. இப்போ வாங்க 1 by 1 என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குன்றத பார்க்கலாம். இந்த பஸ் ஃபர்ஸ்ட் நிற்கிறது பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புங்க. அது முடிஞ்ச உடனே இந்த பிரிட்ஜு மேலே ஏறி தென் ரைட்டு முடிச்சூர் ரோடு கட் பண்ணி போகிறது தான் இதோட வழி. நீங்கள் டைரெக்டாக ஆவடி போகணுன்னா இந்த பஸ் ரூட்டையே நீங்கள் சூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆலந்தூர் கோயம்பேடு வழியாக ஆவடி போகிறதா இருந்தால் குறைஞ்சது உங்களுக்கு 1.5 மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் கண்டிப்பாக தேவைப்படுங்க. ஆனால் இந்த பஸ் ரூட்டில் மேக்ஸிமம் 1.25 மணி நேரத்தில் நீங்கள் ஆவடியை ரீச் பண்ணிடலாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் மதுரவாயில் பிரிட்ஜு. இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா வர்றதாங்க பெருங்களத்தூர். இந்த முடிச்சூர் ரோட்டில் ஃபஸ்ட்டு வர்ற பஸ் ஸ்டாப்பு தாங்க வெற்றி நகர் பஸ் ஸ்டாப். வெற்றி நகருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் காந்தி நகர் பஸ் ஸ்டாப். காந்தி நகருக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்க போகிறது தாங்க ஓல்டு பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப், அதாவது அம்பேத்கர் சிலை பஸ் ஸ்டாப்புங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் வண்டலூர் மீஞ்சூர் அவுட்டர் ரிங் ரோடுங்க. இதுலேருந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு 4 கிலோமீட்டர் போனால் வர்றது தான் வண்டலூர் ஜூ. இந்த அவுட்டர் ரிங் ரோட் பிரிட்ஜ் தாண்டின உடனே பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போது ரைட் ஹேண்ட் சைடு போகுதுங்க. இந்த பஸ்ஸு முழுக்க இப்போது கிட்டத்தட்ட பட்டாபிராம் வரைக்குமே இந்த ஹைவேஸ்லேயே தான் ட்ராவல் பண்ண போகுது. நடுவில் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குன்றத நம்ம இந்த ட்ராவல்லையே பார்க்கலாங்க. இதில் ஃபஸ்ட்டு வர்றதாங்க ராயப்பா நகர் பஸ் ஸ்டாப். இந்த ராயப்பா நகர் பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே பஸ்ஸு பார்த்தீங்கன்னா திரும்ப ஹைவேஸ்க்கு வந்துருச்சுங்க. ஹைவேஸில் வர டோல் பிளாசாவில் ஃபஸ்ட்டு டோல் பிளாசா இது தான். இதுக்கு பேர் தாங்க வரதராஜபுரம் டோல் பிளாசா. டோல்கேட்டை இப்போ தாண்டிட்டாங்க. இதுக்கு அப்புறம் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா திரும்ப சர்வீஸ் லைனுக்குள்ளேயே போகுது. இந்த சர்வீஸ் லைனில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் ஸ்டாப் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் வரதராஜபுரம் பஸ் ஸ்டாப், அதாங்க கிஷ்கிந்தா பஸ் ஸ்டாப்.
இந்த ஹைவேஸ் அதாவது அவுட்டர் ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா வண்டலூர்லேருந்து மீஞ்சூர் வரைக்குமே நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஃபுல் ரூட் தெரிஞ்சுக்கணுன்றவங்க மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க பழந்தண்டலம் பஸ் ஸ்டாப். அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க திருமுடிவாக்கம் பஸ் ஸ்டாப். ரைட் ஹேண்ட் சைட் போனால் வர்றது தான் திருநீர்மலைங்க. அதுக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க திருமுடிவாக்கம் சிப்காட் பஸ் ஸ்டாப். அடுத்ததா இந்த பிரிட்ஜுக்கு கீழே நீங்க பார்க்குற ஜங்ஷன்ல லெஃப்ட் போனீங்கன்னா வர்றதுதான் ஸ்ரீபெரும்புதூர், ரைட் சைடில் நீங்க போனீங்கன்னா வர்றதாங்க குன்றத்தூர், நத்தம். அதுக்கெல்லாம் போறவங்க இந்த ரைட் சைடு போகலாங்க. பஸ் திரும்ப சர்வீஸ் ரோட்லேருந்து ஹைவேஸ் பிடிச்சிருச்சிங்க. இதுதான் வந்து மலையம்பாக்கம். பஸ்ஸு ஹைவேஸில் தாங்க போயிட்டுருக்கு. நல்லா சூப்பரான ரோடு. ஜேர்னி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது. இப்போது கோயம்பேடுலேருந்து கூடுவாஞ்சேரி போகிறதுக்கு 104 பஸ் எப்படியோ அந்த மாதிரி தாங்க இந்த 202வும். அது எப்படி அந்த பக்கம் ஃப்ரீயாக போகுதோ அதே மாதிரி தான் இதுவும் ஹைவேஸை பிடிச்சிட்டு நல்ல ஒரு வேகத்தில் சூப்பரான ஒரு பஸ் ஜேர்னியாக இருந்ததுங்க. அதுக்கு அடுத்ததா இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போர்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மதுரவாயில் பூந்தமல்லி எல்லாம் போகிறதுக்கு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிரிட்ஜ் தாங்க இறங்கணும். அதுக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிற்கிறது தாங்க வரதராஜபுரம் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடியே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பனிமலர் மெடிக்கல் காலேஜ். அதுக்கு அடுத்ததா நீங்க இப்ப பார்க்கறது தான் இதே ஹைவேஸ்ல வர ரெண்டாவது டோல் பிளாசாங்க. இந்த டோல் பிளாசாவோட பேர் தாங்க கோலப்பஞ்சேரி டோல் பிளாசா. இந்த கோலப்பஞ்சேரி டோல் பிளாசா முடிஞ்ச உடனே பஸ் பார்த்தீங்கன்னா திரும்ப சர்வீஸ் ரோட்ல இறங்கிருச்சுங்க. கோலப்பஞ்சேரி டோல் பிளாசா தாண்டி நீங்கள் வந்துகிட்டே இருக்கும்பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சர்வீஸ் ரோட்டில் தாங்க வந்துட்டுருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு லேண்ட்மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி டீ ஷாப். அது தாண்டின உடனே வர்றதான் மிக்ஸ்அப் டீ ஷாப். அது தாண்டின உடனே இருக்கிறதாங்க சித்தக்காடு பஸ் ஸ்டாப். அந்த சித்தக்காடு பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே இதே ஹைவேஸ்லேயே பஸ்ஸு ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் ஆகி தென் லெஃப்ட் கட் பண்ணி வர்றது தான் இந்த பட்டாபிராம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. இந்த இடத்துலையே உங்களுக்கு ரூட் போர்டு கொடுத்துருக்காங்க. பட்டாபிராம், ஆவடி, அம்பத்தூர், ஊட்டிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழின்னு கொடுத்துருக்காங்க. நான் ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன்னா நிறைய பேர் ஓன் வெஹிக்கிளில் வருவீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ பஸ்ஸு நிற்கிறது தாங்க அமுதூர்மேடு பஸ் ஸ்டாப். அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க அணைக்கட்டுச்சேரி பஸ் ஸ்டாப்.
அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க தண்டரை பஸ் ஸ்டாப். இதை தண்டரை பஸ் ஸ்டாப்னு சொல்லலாம், இல்லை பட்டாபிராம்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி பார்க்குற பிரிட்ஜ் ஏறி இறங்கின உடனே வரதான் பார்த்தீங்கன்னா பட்டாபிராம். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தாங்க ஜெயா மஹால். பிரிட்ஜ் இறங்கி முடித்த உடனே ஒரு யூ டர்ன் போடுற இந்த இடம் தான் வந்து உங்களுக்கு பட்டாபிராம். இங்கே பார்த்தீங்கன்னா டைட்டில் ஒர்க் ப்ராசஸ்லாம் போயிட்டு தாங்க இருக்கு. இப்போ பஸ் நிற்கிறது தான் பட்டாபிராம் பஸ் ஸ்டாப். பட்டாபிராமுக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க இந்து காலேஜ் பஸ் ஸ்டாப். தர்மமூர்த்தி ராவ் பகதூர் கலவல கண்ணன் செட்டி இந்து கல்லூரி. அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் கவரப்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆவடிக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக தாங்க இருக்குது. அதில் பர்டிகுலராக இந்த 202 பார்த்தீங்கன்னா ½ அன் ஹவருக்கு ஒன்று தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஆனால் ஜேர்னி டைம் உங்களுக்கு ரொம்பவே சேவ் ஆகும். ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஆவடி ரீச் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஒரு சூப்பரான ஜேர்னினே சொல்லாங்க. கவரப்பாளையத்துக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிற்கிறது தாங்க ஆவடி செக் போஸ்ட் பஸ் ஸ்டாப். ஓகே வியூவர்ஸ், இந்த டிராவல் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த ரூட் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த தாம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே ஆவடியில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ரூட்டு. வித்தின் 1 hour 20 minutes இங்கே ஆவடி வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய ரூட் தெரிஞ்சுக்கிறேன்னா எங்களோட சேனலை மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.